திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அருகே கல்லூரி மாணவன் உள்பட 3 பேர் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டியைச் சேர்ந்த கல்லூரி மாணவரான ஆகாஷ் நேற்று கும்மிடிப்பூண்டி ரயில் நிலையத்தில் அமர்ந்து தனது நண்பர்களுடன் பேசிக் கொண்டிருந்தார். அப்போது திடீரென அரிவாளுடன் பாய்ந்த 8 பேர் கொண்ட கும்பல் ஆகாஷையும் அவரது நண்பர்களையும் சுற்றி வளைத்து வெட்டியது. இதில் சம்பவ இடத்திலேயே ஆகாஷ், அதே பகுதியைச் சேர்ந்த விமல் மற்றும் திருவொற்றியூரை சேர்ந்த சதீஷ் ஆகிய 3 பேரும்